ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் காக்டெயில்ஸ்லேருந்து நமக்கு எவ்வளோ சிக்ஸ் கிடச்சிருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். காக்டெயில்ஸ் வந்து டெய்லியும்லாம் எக் வைக்காது. 2 days once ஆர் 3 days once தான் எக்கே வைக்குது. அதே மாதிரி தான் சிக்ஸுமே 2 days once ஆர் 3 days once தான் வந்து சிக்ஸ் எல்லாமே பொரிக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்கும்போது ஒரே ஒரு சிக் மட்டும்தான் இருந்துச்சு. நாங்களும் சரி இது ஒன்று தான் இருக்கு போல நினச்சோம். அப்புறம் 3 days கழிஞ்சு பார்க்கும்போது 2 சிக்ஸ் இருந்துச்சு. அப்புறம் 4 days கழிஞ்சு தான் 3rd சிக் வந்து பொரிச்சுது. மொத்தமாகவே நமக்கு 4 eggs தான் வச்சுது. அதுலேருந்து நமக்கு 3 சிக்ஸ் வந்து கிடச்சிருக்கு. சிக்ஸ் வந்து கண் முழிக்கிறதுக்கே 1 week மேலே ஆயிடுது. இந்த சிக்ஸ் எல்லாம் குட்டையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் வளர வளர க்ரேவும் பிளாக்கும் மிக்ஸ் ஆகி வளர்கிற மாதிரி இருக்குது. இப்போ எந்த பேர்ட் கலரில் அது வருங்கிறது தெரியல. ஃபீமேல் மாதிரி வருமா இல்லைனா மேல் மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒரு 1 weekல பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து வளர்ந்துடும். அப்போ வந்து எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.